நம்ம முக்கால்வாசி பேர் சாப்பாடில் கருவேப்பிலையை தூக்கி போட்டுருவோம், சாப்பிட மாட்டோம். அதில் எவ்வளோ அயன் ஸ்ட்ரென்த் இருக்குது, எந்த அளவுக்கு நம்மளுடைய ஹேருக்கும் நம்ம ஸ்கின்னுக்கும் அது க்ளோ கொடுக்கும், எந்த அளவுக்கு நம்ம ஹேரை ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்குங்கிறது நம்மளில் பாதி பேருக்கு தெரிஞ்சுமே நம்ம அதை சாப்பிட மாட்டோம். பாதி பேர் கருவேப்பிலையை தூக்கி போட்டுரும். அதுக்காக நான் ஒரு விஷயம் எப்போவுமே ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து இட்லி பொடி அரைச்சி வைக்கிறோம்ல, அதில் இந்த மாதிரி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி சாப்பிட்டாலும் சில பேருக்கு அது துவர்க்கும், பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ தோசை ஊற்றும் போது ஒரு கைப்பிடி அளவு எடுத்து இந்த மாதிரி தோசை ஃபுல்லாக நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு 2 சைடும் திருப்பி போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம எம்மியாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். சீரியஸாகவே சொல்கிறேங்க, இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது. நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அதிகமாக கருவேப்பிலை சூப் தான் குடிப்பேன். அது நம்மளோட முடியும் கருமையாக வைக்கும். அதில் அவ்வளோ அயன் ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ நீங்களும் கருவேப்பிலையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு